நம்ம பார்க்க போகிறது ஒரு சில்லறண்ட இரண்டு பாகங்களை பார்க்க போகிறோம். அதாவது இரண்டு எக்ஸாம்பிள் இன்டோர். முதலாவது நம்ம பார்க்க போகிறது AHU ஹேர் ஹேண்ட்லிங் யூனிட். இரண்டாவது FCU யூனிட் ஃபேன் கோயில் யூனிட். AHU யூனிட்டுக்கும் FCU யூனிட்டுக்கும் இடையிலான வித்தியாசத்தை பார்ப்போம். நம்ம இப்போ AHU எடுத்துக்கிட்டோம்னா ஃபேனல் ஃபில்டர், பேக் ஃபில்டர், கூலிங் கோயில், ஹீட்டிங் கோயில், அடுத்தது ஃபேன் மேட்டர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது FCU யூனிட். இதில் பார்த்தோம்னா நம்ம ஃபேன் மோட்டர், ஃபில்டர், கூலிங் கோயில், ஹீட்டர் கோயில், அண்ட் ஃப்ரைன் பிளேட். இதை ஏன் இரண்டு யூனிட்டாக பிரித்து வைக்கிறாங்கன்னா, எக்ஸாம்பிள் AHU FCU என்று இரண்டு வகையை ஏன் பிரித்து வைக்கிறான்னு பார்ப்போம். முதலாவது HU எடுத்தா, AHU எடுத்தா, அதில் இப்போ பார்த்தோம்னா அதில் ஏர்போர்ட் வழியை இல்லைன்னா பெரிய மால்கள் வழியை தான் பார்க்கலும். ஏனென்றா ஏர்போர்ட்டுக்குள்ளேயோ இல்லை பெரிய மால்களுக்குள்ளேயோ அதிகமான ஆட்கள் நடமாட்டம் இருக்கும். மனிதர்கள் நடமாட்டம் இருக்கிற இடத்தால அது எனி டைம் ஒரு ஃப்ரெஷ் ஏர் தேவைப்படும். ஃப்ரெஷ் ஏர் என்று பார்த்தோம்னா இது ஆக்கள் கூடிய இடத்த வந்துட்டு மனிதர்கள் கூடிய இடத்த வந்துட்டு ஒட்சிசன் கொஞ்சம் குறைய இருக்குது. அதால் நம்ம வெளியிலிருந்து ஹேரையும் இதென்று கூட HVACன்ற சப்ஜெக்டில் அது ஃப்ரெஷ் ஏரையும் எடுக்கலாம். ஹேரை வென்டிலேஷன் பண்ண முடியும். அதெல்லாம் அதை AHU என்று சொல்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது FCU யூனிட். FCU யூனிட்டை பார்த்தோம்னா அது வந்துட்டு நம்மளுக்கு தேவையான ஒரு சிறிய ரூம்ட, அதாவது ஒரு சிறிய ரூம்ட கெப்பாசிட்டிகளுக்கு அதை அதுக்குரிய சைஸில் கொண்டு வந்துக்க முடியும். அதால் அதை FCUன்னு சொல்லப்படுது. அது வந்துட்டு தேவையான அளவுக்கு டெம்பரேச்சரை ஒவ்வொரு சிறிய ரூம்லையும் மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும். ரெண்டுக்கு இடையில் இதுதான் வேறுபாடு. AHU என்றால் கெப்பாசிட்டி பெருசாக இருக்கும். FCU யூனிட் வந்துட்டு கெப்பாசிட்டி நம்மளோட சிறிய அளவுக்கு எடுத்து கொள்ளலாம். இந்த ரெண்டு யூனிட்டும் சில் வாட்டர் வச்சு தான் ஒர்க்கிங் ஆகுது.